ஹை கைஸ், இன்றைக்கான வீடியோ என்னென்னு பார்த்தோம்னா ஆப்பிள் செகண்ட் ஜென்ரேஷனோட பேட்டரி ரீப்ளேஸ்மெண்ட் வீடியோ தான். ஸோ கஸ்டமர் கம்ப்ளைண்ட் என்னென்னு பார்த்தோம்னா, யூஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போதே ஒரு 15 மினிட்ஸ்லேயே டிஸ்சார்ஜ் ஆகிருந்துருந்தாங்க. ஸோ அதேமாதிரி ஒரு 100% இருக்கும்போது கால் எதுவும் பேசினோம்னாலே ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆயிருதுன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இதோட மெயின் ரீசனே பார்த்தோம்னா பேட்டரி தான் இஷ்யூவாக இருக்கும். ஸோ எந்த ஒரு பிராண்டுன்னு எடுத்துக்கிட்டாலுமே டிடபிள்யூஎஸில் வந்து ஒரு 1 இயருக்கு மேலே வந்து பேட்டரி வந்து கண்டிப்பாக வந்து போயிடும். ஸோ அது மாதிரி தான் இந்த பேட்டரி வந்து நம்ம ரீப்ளேஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இதை வந்து நம்ம ப்ராப்பரான மெத்தடில் தான் கழட்டி ஃபிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ தெரியாமல் நம்ம வாட்டுக்கு கழட்டி விளாண்டோம்னா போயிடும். ஸோ ப்ராப்பராக கழட்டி ப்ராப்பராக ஃபிட் பண்ணணும், ரிலாக்ஸாக உட்காந்து பண்ணணும். ஸோ மேக்ஸிமம் பார்த்தோம்னா பிராண்ட் வந்து இந்த 1 இயர்க்குள்ளேயே பேட்டரி வந்து போகிற மாதிரி தான் ஆப்டிமைஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இருந்தாலுமே நம்ம பேட்டரி வந்து கிடைக்கிற மாடலுக்கு ஃபிட் பண்ணி கொடுத்துடலாம். பேட்டரி கிடைக்காத மாடலுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. இது வந்து லெஃப்ட் சைடு நம்ம மாற்றுறது. ஸோ இந்த மாதிரி மாற்றும் போது சுற்றி ஃபாயில் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும், ஃபாயில் டைப்பு. ஸோ எதனாலன்னு பார்த்தோம்னா, நம்ம சால்டர் பண்ணும்போது அந்த பிளாஸ்டிக் வந்து மெல்ட் ஆக சான்சஸ் இருக்கும், மெல்ட் ஆயிரும் கண்டிப்பாக. ஸோ அதனால் அந்த ஃபாயில் சுற்றினோம்னா ஒரு 100க்கு ஒரு 50% வந்து சேஃப் ஆயிரும். ஸோ அது பார்த்தோம்னா லெஃப்ட் சைடுமே பேட்டரி வந்து ரீப்ளேஸ் பண்ணி பேஸ்ட்டெல்லாம் அப்ளை பண்ணியாச்சு. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. டாடா பை பை.